முத்தம் எனக்குன்னு புதுசு இல்ல, முந்தானை சுகமும் புதுசு இல்ல. ஆனாலும் கேட்ட ருசி இருக்கு, ஐயா கையில் விசை இருக்கு. நம்மை போல் இன்பம் அடைஞ்சதில்லை, நான் ஒரு முத்தம் கொடுத்ததில்லை. ஆனாலும் இன்னும் மிச்சம் இருக்கு, 1108 வகை இருக்கு. போதும் போதும் எனக்கு, ஐயோ பொறுமை இல்லை எனக்கு. நீ கட்டிலே வீடு கட்ட, நானும் எங்கே ஈடு கட்ட? பூ போல உடம்பு எனக்கு. நிழலு தரையில விழுகையில, நிலத்தில் ஏதும் காயம்